வணக்கம் மக்களே, தி டிவி ஷாப் கோயம்புத்தூர்லேருந்து நான் உங்கள் விவன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தீபாவளிக்கு நம்ம நிறைய காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். ஸ்பீக்கரு, ஏர் கூலர் அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய காம்போவோட தான் வந்திருக்கேன். வாங்க அந்த காம்போவில் என்னென்ன வருதுன்ட்டு இப்போ பார்த்துடலாம். காம்போவில் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 43 inches 4K ஸ்மார்ட் டிவி வந்துருங்க. இது பார்த்துட்டிங்கன்னா 2160 பிக்சலில் ப்ளே ஆகக்கூடிய டிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்துட்டிங்கன்னா 1GB RAM 8GB இன்டர்னல் ஸ்டோரேஜோடு வந்துடும். உங்களுக்கு ப்ளூடூத் வாய்ஸ் ஆப்ஷனோட வரக்கூடிய ஃபுல் அண்ட் ஃபுல் ஐ மாடல் டிவி தாங்க வரும். அந்த டிவி கூட பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வால் மவுண்ட் வந்துடும். அது கூடவே ஒரு ஸ்டெபிளைசர் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 7 kgக்கான ஒரு வாஷிங் மிஷினும் வந்துடுங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? 30,000 ரூபா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. 25,000 இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. வெறும் 20,999 ரூபா மட்டும்தான். ஓகே, இந்த தீபாவளிக்கு இந்த பெரிய காம்போவை உங்கள் வீட்டுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ்